ஹாய் ஹலோ வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்திங்கன்னா கேரளா எபிசோட் 2 தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம பையனூரில் இருக்கோம். பையனூரில் கயாக்கிங் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வேறு லெவல் ஃபன்னாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் நம்ம சேனலில் நீங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா. நம்ம யூடியூப் சேனல் பேர் மிஸ்டர் பிளாக் யூடியூப் சேனல். இனிமேல் நம்ம வீடியோலாம் டக்குன்னு வரும். இதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு இடமா போக போகிறோம். இந்த கயாக்கிங் எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்ம எக்கோ பார்க்கு தான் அமைஞ்சிருக்கு. இங்கே ஒரு பேர்சனுக்கு 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் ஜாலியாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு என்ஜாய் பண்ணுறதுக்கு இது வேறு லெவலான ஸ்பாட்டாக இருக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வந்தோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து செம்ம ஜாலியாக வந்தோம். கயாக்கிங்கில் வேறு லெவல் ஜாலியாக இருந்துச்சுங்க. நான் இது வரைக்கும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் கயாக்கிங் நம்ம போகிறோம். அதனால் செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. என்னாச்சுங்க வேறு லெவல் தாறுமாறு பண்ணிட்டோங்க அன்றைக்கி. அது போக நீங்கள் ஒரு ஃபேமிலியானாலும் வரலாங்க. அது போக நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வரலாம், எப்படினாலும் வரலாங்க. நீங்கள் செம்ம ஜாலியாக இருக்கும். இப்போ இங்கே ஏரியா பக்கத்துலேயே நிறைய இடம்லாம் இருக்குது. இங்கே குளிக்கிறதுக்கு நிறையா ஸ்பாட் இருக்குது. அதே மாதிரி ஹில்ஸ் நீங்கள் கிளைம் பண்ணணும், நீங்கள் ட்ரெக்கிங் போகணுன்னு ஒரு அனுபவம் வேணும். நீங்களும் அங்கே உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை கைடு நீங்கள் புக் பண்ணி நீங்கள் ட்ரெக்கிங்கும் நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். அவ்வளோ செம்ம ஜாலியாக இருந்துச்சுங்க. நான் என் ஃப்ரெண்ட்ஸோடு தான் போனோம். அவங்க அந்த கைடு தான் வச்சுருக்காங்க. ஆனால் நான் அவங்களோட நம்பரையும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம போக நான் உங்களுக்கு வாய்ஸ் கொடுங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பரை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் கேரளா டூர் போகிறீங்கன்னா நீங்கள் கன்ஃபார்ம் நீங்கள் நம்பர் ஃபோன் அடித்து நாங்கள் இந்த மாதிரி வரோம், யார் சொன்னாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி குருன்னு ஒருத்தவங்க கூட படித்தாங்க அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு தெரியும். அவங்க கன்ஃபார்ம் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து நம்ம ஒரு ரிவருக்கு தான் போக போகிறோம். அவங்க அந்த ரிவருக்கு போயிட்டு நான் உங்களுக்கு மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன். இங்கே தான் அங்கே பக்கத்தில் தாங்க அந்த ரிவர் இருந்துச்சு. அதனால சீக்கிரம் வந்துட்டோம். வந்தோடனே நம்ம பசங்களாம் சீக்கிரம் வந்துட்டாங்க. உள்ளே வந்தோடனே நம்ம அப்படியே ரொம்ப தூரம் நடக்க வேண்டியதாக இருந்துச்சு. காட்டுக்குள்ளே நடக்க வேண்டியதாக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி போனீங்கன்னா நீங்கள் உள்ளூரில் யார்கிட்டையாவது ஒரு கைடு மாதிரி வச்சு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் இங்கே உள்ளே போயிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு வழி தெரியாது. ஏன்னா செம்ம மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதனால் உங்களுக்கு வழி தெரியாது. நீங்கள் யாராவது கைடு மாதிரி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இடையில நம்ம நிறைய மரம் பார்த்துருந்தோம். ஏன்னா காட்டுக்குள்ளே இருக்கிறனால நிறைய மரம் பார்த்துருந்தோம். அங்கே வந்து நிறைய தென்னை மரம் இருந்துச்சு, ரப்பர் மரம் இருந்துச்சு, பாக்கு மரம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் வெத்தலை கொடியெலாம் நிறையா இருந்துச்சு. வெத்தலை வேறு என்னது மிளகு செடிலாம் நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் போனோம். ஆனால் அதோட இங்கிலீஷ் பேர்லாம் தெரியாதனால நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். அதனால் நீங்கள் அதிலே பார்த்துக்கோங்க. நம்ம மட்டும் தான் வந்திருந்தோம்னு நினச்சோம். ஆனால் பார்த்தா நம்ம முன்னாடி நிறைய பேர் வந்திருந்தாங்க. நம்ம உள்ளூர்காரங்களே நிறைய பேர் வந்திருந்ததுனால இந்த கூட கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சுங்க. ஏன்னா அவங்களும் நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனை தூக்கி ஆளில் போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து இன்னும் ரெடி ஆகிட்டே இருக்கு. அதுவும் வந்துடும். அதையும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.